கதை கேளோ கதை கேளோ பொன்னி வளநாட்டில் இன்னுயிர் காத்த அழகு நாச்சி கதை கேளோ. பச்சை தண்ணீரில் அம்மன் விளக்கேத்தி பெருமழை பெய்யுது அம்மா. ஓடையெல்லாம் ஒன்றாய் சேருது, காட்டாரெல்லாம் கரை புரளுது அம்மா. காணும் இடமெல்லாம் கடலாய் ஓடுது அம்மா. பொறுமையான பொன்னி நதி பொங்கி வழியுது, கும்மிருட்டில் அம்மன் குதிரை மின்னலாய் பாயுது அம்மா. காட்டாற்றங்கரையிலே வன்னி மரம், மரத்தடியில் குடும்பன் குடிசையம்மா. அவன் குடிசையை காட்டு வெள்ளம் இழுக்குதே அம்மா. ஆட்டையும் ஆட்டையும் மின்னல் மிரட்டுதே, ஓடி ஓடி பார்த்தாலும் ஒரு வழியும் தெரியல. காட்டு வெள்ளத்தை கடக்கவும் முடியல, குழந்தை குட்டியை காக்கவும் முடியல அம்மா. தெய்வத்தை விட்டால் வேறு வழி தெரியல, குடும்பன் கண் கலங்குறான் அம்மா. கலங்கிய கண் திறக்கும் முன்னரே மின்னலாய் வந்தாள் அழகி அம்மா. அழகு நாச்சி அவள் அழகுக்கே நாச்சி, குழந்தை நாச்சி குழந்தை நாச்சி. குழந்தையாய் மாறி குடும்பனிடம் வந்தாள் தங்க முகத்தழகி, செப்பு சிலை அழகி. பஞ்சு பாதம் தரையில் பட இடி இடிக்குது அம்மா. அழகியின் முகம் அருகில் வர வர குளிர் மழையிலும் வியர்த்தான் குடும்பன் அம்மா. பேசினார் அழகி, என் கதை சொல்ல காலமில்லை, கண்ணிமைக்க நேரமில்லை. விரிந்த மார்பு கொண்ட கொடும்பா, நீ எட்டி மிதித்தாள் வன்னி மரம் வீழாதா என்றாள். 10 பேர் அணைக்கும் பெருமரம் எட்டி மிதிக்க வீழுமாது, இருந்தும் ஓடி மிதித்தான் குடும்பன் அம்மா. அவன் கால்பட்டது இலை கூட அசையல, மரத்தின் ஒரு கிளை கூட குலுங்கல. அழகியின் கண் பட்டதும் வேரோடு வீழ்ந்தது, அக்கறைக்கு பாலமிட்டது வன்னி மரம். குழந்தை குடும்பமெல்லாம் கடந்தது, ஆடும் ஆடும் குடும்பனும் கடந்தார். அக்கறைக்கு போய் திரும்பி பார்த்தா நாடு இருக்கடா நாடு இருக்கடா, குடும்பம் குட்டி எல்லாம் இருக்குடா. ஒன்னே ஒன்னு மட்டும் கூட வரலடா ஐயோ. அவ போறேன்னு சொல்லவும் இல்லடா, என் குட்டியை பார்த்தே பட்டியை பார்த்தே, குடிகாத்த தெய்வத்தை வித்தேனடா பாவி. குற்ற உணர்ச்சி கூர்வாளாய் குத்துது அம்மா. அங்கே ஓடினா ஆற்றுக்குள் தேடினா, அழுது புரண்டான் ஒன்றும் புரியல. அந்த அழகு ஓவியத்தை காணலை, அக்கறையில் இருந்து அழகு நாச்சியின் குரல். குடும்பா பொன்னிவள நாட்டில்
இன்னும் பல இடங்களில் தர்மத்தை நிலைநாட்டிய பின் நான் புதுக்கோட்டை நாட்டில் நிலை கொள்ளும் நேரம் வரும். அப்போது நீ இருக்கும் இடத்தில் செப்பு சிலையாய் வந்து நிற்பேன். அந்த நாள் வரும் வரை நீ அந்த ஊரிலேயே குடிக்கொள். அதுவரை உன் குடும்பத்திற்கு காவலாக இருப்பேன். சென்று வா.